ஸ்டார் ரேட்டிங்கை பொறுத்தவரை அதிக ஸ்டார்கள் இருந்தால் தான் அதிக சேமிப்பு அப்படின்னு அர்த்தம். அதிகபட்சம் 5 ஸ்டார் ரேட்டிங் தான் கொடுப்பாங்க. இது மூலமா ரொம்ப விவரம் தெரியாதவங்க கூட எந்த ஏசி நமக்கு எலக்ட்ரிசிட்டியை சிக்கனமா பயன்படுத்தும்னு ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதிக ஸ்டார் ரேட்டிங் இருக்கிற ஏசிகளோட விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம், ஆனா அதனுடைய ரன்னிங் காஸ்ட் குறைவு. இப்படி கூட சொல்லலாம், வாங்கும்போது நீங்க கூடுதலா பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். பட் நீங்க அந்த ஏசியை யூஸ் பண்ணும்போது கரண்ட் பில்லை கம்மி பண்றது மூலமா நீங்க முன்னாடி போட்ட பணத்தை சேமிச்சிடலாம். ஏசி வாங்குறத பத்தியும் அதை மெயின்டைன் பண்றத பத்தியும் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்க சத்யா ஹோம் கைட் வீடியோக்களை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏசி வாங்குவது இப்போ ரொம்ப ஈஸி. உங்க பட்ஜெட்டுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஏத்த சரியான ஏசியை வாங்க உடனே சத்யா ஏஜென்சிக்கு